இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபனுக்கு தோசை தாங்க ஊற்றினேன். காலை சாப்பாட்டுக்கு தோசையும் பணியாரமும் ஊற்றுனாங்க. தோசை ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பொடியெல்லாம் போட்டு நல்லா தோசை சுட்டிருந்தாங்க. சாரமாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வெங்காயமெல்லாம் போட்டு சுட்டிருந்தாங்க. எப்படி சுட்டேன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் தோசை கல் வச்சுக்கலாங்க. தோசையும் ஊற்றலாம். இந்த மாவில் இட்லி ஊற்றலாங்க. அந்தளவுக்கு தான் மாவு அரைச்சிருக்கோம். தோசை கல் சூடானதும் மாவு ஊற்றிக்கலாங்க. ரவுண்டாக ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து நல்லா தூவி விட்டுக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. மல்லித்தலை கொஞ்சமாக அப்படியே மேலாப்பில் தூவிக்கலாங்க பொடியை கட் பண்ணி. அடுத்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் தாங்க. நல்லா அதை எடுத்து அப்படியே மேலாப்பில் நல்லா தூவி விட்டுக்கலாங்க. காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தூவி விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சுக்கலாங்க. சிம்லேயே வேக வைக்கலாங்க. பாருங்க வெந்துருச்சுங்க. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள் திருப்பி போட்டு இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள் 2 பக்கம் நல்லா வந்துருச்சுங்க. நம்மளுக்கு மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பொடி தோசை மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. கார தோசை ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அடுத்து நம்ம பணியாரம் எப்படி ஊற்றணும்னு பார்க்கலாங்க. தோசைக்கு புதினா சட்னி தாங்க அரைச்சிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதுலேயே வெங்காய பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. மாவு எடுத்து வச்சுருக்காங்க. இதிலே தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்காங்க. இதுலேயே வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. பணியாரக்கல் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மாவு ஊற்றிக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்ந்து கலக்கி விட்டுக்கலாங்க. மாவு ஊற்றி மூடி வச்சுக்கலாங்க. சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆனதுமே திருப்பி விட்டுக்கலாங்க. மூடி வச்சா தாங்க நல்லா வேகுங்க. நம்மளுக்கு பணியாரமும் சுட சுட பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் காலை இன்றைக்கி இது தான் செஞ்சுருந்தேன்.